இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு க்ளீனிங் வீடியோ தான். ஃப்ரிட்ஜு க்ளீனிங் வீடியோ தான் பார்க்க போகிறோம். வாங்க அதை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃப்ரிட்ஜை க்ளீன் பண்ணுறதுக்கு முன்னாடி ஃப்ரிட்ஜில் உள்ள எல்லா ஐட்டத்தையும் எடுத்து வச்சிடணும். ஃப்ரிட்ஜை சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சுட்டு ஃப்ளக்கை கழட்டி வச்சுருங்க. 1 மணி நேரத்துக்கு முன்னாடியே இது மாதிரி எல்லாத்தையும் எல்லா திங்ஸையும் எடுத்து வெளியில் வச்சுருங்க. இப்போ இதில் உள்ள ட்ரே இதெல்லாம் நம்ம ரிமூவ் பண்ணிக்கலாம். ஃப்ரிட்ஜை எப்போவுமே 1 மாதத்துக்கு ஒரு தடவை கண்டிப்பாக க்ளீன் பண்ணியிருங்க. அப்போ தான் ஃப்ரிட்ஜ் எப்போவுமே நீட்டாக இருக்கும். அப்படி இல்லைன்னா 2 மாதத்துக்கு ஒரு தடவையாவது க்ளீன் பண்ண பாருங்கள். நான் தான் உங்களோட ஃப்ரிட்ஜ் எப்போவுமே நீட்டாக இருக்கும். ஃப்ரிட்ஜில் உள்ள எல்லா பார்ட்டையும் நம்ம எந்தெந்த பார்ட்டை நம்ம கழட்ட முடியுமோ அவ்வளவுமே நம்ம கலட்டி எடுத்துக்கலாம். அப்போ தான் அது நல்லா க்ளீன் பண்ண முடியும். எல்லாத்தையும் இது மாதிரி கலட்டி எடுத்துக்கோங்க. கலட்டிட்டு இதை ஒரு நம்ம பாத்திரம் தேய்க்கிற லிக்யூடை வச்சு நல்லா க்ளீன் பண்ணி வெயிலில் காய வச்சு வச்சுருங்க. ஃப்ரிட்ஜில் ஏதாவது சிந்தி இருக்கும், அது கரையாக இருந்திருக்கும், நம்மளுக்கே தெரியாது. ஆனால் அதனால் மாதத்தில் ஒரு தடவை இந்த மாதிரி க்ளீன் பண்ணிங்கன்னா ஃப்ரிட்ஜு எப்போவுமே நீட்டாகவும் புதுசு மாதிரியும் இருக்கும். இதை க்ளீன் பண்ணுறதுக்கு நான் இந்த சொல்யூஷன் எடுத்திருக்கேன். இது என்னென்னு பார்த்தீங்கன்னா, லெமன் ஜூஸ் எடுத்துக்கோங்க, பேக்கிங் சோடா, அப்புறம் வினிகர், தண்ணி. இதுதான் இது மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்துட்டு இந்த மாதிரி ஒரு ஸ்ப்ரே பாட்டிலில் ஊற்றிட்டு இந்த மாதிரி ஃப்ரிட்ஜு ஃபுல்லாக எந்தெந்த இடுக்குகளில் ஃபுல்லாக நல்லா ஸ்ப்ரே பண்ணி விட்டுருங்க. எல்லா பக்கமும் எந்தெந்த இடத்துல அந்த ட்ரேலாம் வருதோ அந்த லாக்கில் ஃபுல்லாக நல்லா ஸ்ப்ரே பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் அந்த இடுக்கில் உள்ள உங்களுக்கு அழுக்கெல்லாம் வெளியில் வரும். இதே மாதிரி ஃப்ரிட்ஜுக்குள்ளே ஃப்ரிட்ஜோட டோரு, அப்புறம் டோரில் ஒரு ரப்பர் இருக்கும். அந்த ரப்பர்லையும் நல்லா அடிச்சு விட்ருங்க, ஸ்ப்ரே பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா அந்த ரப்பர் இடுக்கில் நிறைய பேர் க்ளீன் பண்ண மாட்டாங்க, அது ரொம்ப அழுக்காக இருக்கும். அது கொஞ்சம் நாள் கழித்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கருப்பாக அந்த ரப்பரே அசிங்கமாயிரும். நீங்கள் இந்த பாருங்கள், உங்களுக்கு தெரியுதா? இந்த மாதிரி தான் இருக்கும். இதுக்குள்ளே ஃபுல்லாக நல்லா ஸ்ப்ரே பண்ணி விட்டுக்கோங்க. ஸ்ப்ரே பண்ணினா அந்த அழுக்கு ஃபுல்லாக ஊறி வெளியில் வந்துடும். அதுக்கப்புறம் நம்ம க்ளீன் பண்ணலாம். ஃப்ரிட்ஜோட டேப்பில், ஃப்ரிட்ஜோட சைடில் எல்லாத்துலேயும் நம்ம ஸ்ப்ரே பண்ணிக்கோங்க. எல்லா சைடும் நல்லா ஸ்ப்ரே பண்ணியாச்சு. இதை அப்படியே ஒரு 10 நிமிஷம் ஊற விடுங்க. ஊற வச்சுட்டு நம்ம க்ளீன் பண்ணும்போது நல்லா வெளியில் வந்துடும் அழுக்கெல்லாம். இந்த மாதிரி ஹேண்டில் உள்ள இந்த கிளாத்தெல்லாம் எடுத்து ரிமூவ் பண்ணிடுங்க. ரிமூவ் பண்ணிவிட்டு அதுலேயும் நல்லா ஸ்ப்ரே பண்ணிவிட்டு அதையும் நல்லா தொடச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இப்போ எல்லா பக்கமும் நம்ம ஸ்ப்ரே பண்ணியாச்சு. உள்ளேயும் ஒரு 10 நிமிஷம் ஆயிடுச்சு. இதை ஓப்பன் பண்ணிவிட்டு நம்ம ஒரு காட்டன் டவல் எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் கிச்சனுக்கு யூஸ் பண்ணுற டவலை கூட எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு இந்த நம்ம ஏற்கனவே ஸ்ப்ரே பண்ணி வச்சுருக்க எல்லா இடத்தையும் இந்த மாதிரி காட்டன் டவலை வச்சு நல்லா தொடச்சி எடுத்துக்கலாம். இதே மாதிரி நம்ம எந்தெந்த பக்கம் ஃபுல்லாக ஸ்ப்ரே பண்ணோமோ அந்த பக்கம் ஃபுல்லாக நல்லா இந்த டவலை வச்சு நல்லா தொடச்சி எடுத்துக்கோங்க. இந்த டவலில் உங்களுக்கு அழுக்காக போச்சுன்னா திருப்பி அதை அலசிட்டு யூஸ் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா அந்த அழுக்கு துணியே வச்சு தொடச்சிங்கன்னா திருப்பி அந்த ஒயிட் ஃப்ரிட்ஜுக்கு அதுக்கும் ரொம்ப அழுக்கு அடைஞ்ச மாதிரி இருக்கும். அந்த ட்ரே வர்ற அந்த இடுக்குகளில் ஃபுல்லாக நல்லா க்ளீன் பண்ணிடுங்க. அங்கே தான் நிறைய அழுக்கு இருக்கும். பாருங்க, ஸ்ப்ரே பண்ணதுனால ஒரு தொடச்சாலே இந்த மாதிரி க்ளீனாக வந்துடும் எல்லாமே. நீங்கள் ஸ்ப்ரே பண்ணாமல் அப்படியே ஈர துணியை வச்சு தொடச்சிங்கன்னா அந்த அளவுக்கு வராது. அதனால தான் ஸ்ப்ரே பண்ண சொல்கிறது. ஸ்ப்ரே பண்ணினா அந்த ஊறினதுக்கப்புறம் அந்த அழுக்கெல்லாம் ஈஸியாக வந்துடும். இந்த மாதிரி எல்லா பக்கமும் நான் தொடச்சிட்டு இந்த ரப்பரில் நம்ம ஏற்கனவே அடித்து வச்சுருந்தோம் அந்த இடத்துலையும் இந்த மாதிரி துணியை வச்சு நல்லா தொடங்க. அந்த மாதிரி அதில் உள்ள அழுக்கெல்லாம் வெளியில் வந்துடும். பாருங்கள், உங்கள்கிட்ட காமிக்கிறேன். பாருங்கள், உங்களுக்கு தெரியுதா? இந்த மாதிரி நீங்கள் இந்த ரப்பர் இடுக்கில் உள்ள அழுக்கெல்லாம் நம்ம தொடச்சி எடுத்துடணும். அப்போ தான் எப்போவுமே அந்த ரப்பரும் நீட்டாக இருக்கும் நம்மளுக்கு. இந்த மாதிரி எல்லாத்தையும் தொடச்சதுக்கப்புறம் ஒரு ஈரம் இல்லாத ஒரு காட்டன் டவல் எடுத்து எல்லா பக்கமும் அதே மாதிரி தொடச்சி எடுத்துருங்க. ஈரம் இல்லாமல் இருக்கும் ஃப்ரிட்ஜும். ஏற்கனவே ஸ்ப்ரே பண்ணியிருக்கனால அந்த துணியில் ஈரம் இருந்திருக்கும். இது ஈரம் இல்லாத ஒரு டவல் எடுத்து ஃபுல்லாக நல்லா தொடச்சிருங்க. பாருங்கள், முதல்ல இருந்ததுக்கும் இப்போ இருக்கிறதுக்கும் ஃப்ரிட்ஜு எப்படி இருக்குன்னு நீங்களே பாருங்கள்.
எல்லா சைடும் இதே மாதிரி தொடச்சிருங்க. இப்போ ஃப்ரிட்ஜு ஃபுல்லாக தொடச்சாச்சு. இப்போ ஃப்ரிட்ஜோட வெளி சைடும் நல்லா தொடச்சிருங்க. ஹேண்டிலில் எப்போவுமே ஒரு கிளாத் வச்சு மாட்டி வச்சுக்கோங்க. அப்போ உங்களுக்கு அந்த ஹேண்டில் வந்து எப்போவுமே நீட்டாக இருக்கும். அழுக்கு இல்லைன்னா அதில் பட்டுக்கிட்டே இருக்கும். பாருங்கள், ஃப்ரிட்ஜு ஃபுல்லாக முடிச்சாச்சு. ஃப்ரிட்ஜோட வெளி சைடு நம்ம முடிச்சாச்சு. இப்போ நான் அதில் உள்ள ட்ரேயெல்லாம் நல்லா விளக்கி கழுவி காய வச்சுருக்கேன். இதை தொடச்சிட்டு நம்ம இதில் இப்போ மாட்டிடலாம். ஃப்ரிட்ஜில் நான் மாட்டிட்டு உங்கள்கிட்ட காமிக்கிறேன் பாருங்கள். பாருங்கள், இது எல்லாத்தையும் செட் பண்ணிட்டேன். எப்பவுமே வாசனையாக இருக்கிறதுக்கு ஒரு டிப் தரேன். கொஞ்சமாக பேக்கிங் சோடா எடுத்துக்கோங்க. அதில் ரோஸ் எசன்ஸ் ஆயில் 2 ட்ராப் ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு ஃப்ரிட்ஜோட ஏதாவது ஒரு மூலையில் வச்சுட்டிங்கன்னா அது எப்போவுமே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ஃப்ரிட்ஜில் வர்ற அந்த ஒரு கெட்ட வாசனை வராது. அப்படி இல்லைன்னா லெமனை கட் பண்ணி அங்கங்கே வச்சுக்கிட்டிங்கன்னா வாசமாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானே கிளிக் பண்ணுங்கள். நான் அடுத்த வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன்.